ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். கிச்சனில் நாம் பல மணி நேரம் நின்று வேலை பார்த்தாலும் கூட சில வேலைகளை நாம் ரொம்ப எளிமையாக முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட வேலைகளை ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு டிப்ஸ் பார்க்கலாம். கூடவே சேர்த்து அன்றாட வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கேஸ் ஸ்டவெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் சில வேளைகளில் பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக சமையல் பண்ணும்போது இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் கொட்டிகிட்ருக்கோம். இந்த மாதிரி எண்ணெய் கொட்டும்போது நாம் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு சோப்பு யூஸ் பண்ணுவோம், தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணி கழுவிக்கிட்டு இருப்போம். ஆனால் ரொம்ப எளிமையாக 2 நிமிஷத்தில் ரொம்ப ட்ரையாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சமையல் உப்பு, அதாவது பவுடர் உப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த உப்பு கொஞ்சமாக அந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். நிறைய எண்ணெய் விழுக்கு எல்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம நிறைய தண்ணி ஊற்றி ஸ்க்ரப் பண்ணி போட்டு கழுவோம். அந்த மாதிரி கழுவும் போது நமக்கு அதிகமாக கேஸ் செலவாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே நம்ம இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக தொடச்சி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம உப்பெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு தொடச்சாவே போதும். இதனால் நமக்கு அந்த ஸ்டவ்வில் இருக்கிற அழுக்கு மட்டுமில்லை, கூடவே சேர்த்து எண்ணெய் பிசுபிசுப்பு தன்மை இருந்து இல்லைங்களா, அது எல்லாமே போயிடுங்க. ரொம்ப க்ளீனாக நம்ம சுத்தம் பண்ணிடலாம். ஒரு துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே போதும். நம்ம போட்டு ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி கழுவணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம கேஸ் ஸ்டவ்வில் நிறைய தண்ணி ஊற்றி அந்த சோப்பு போட்டு ஸ்க்ரப் பண்ணி கழுவவே கூடாதுங்க. அந்த மாதிரி கழுவணும் அப்படின்னா நமக்கு கேஸ் நிறையவே செலவாகிடும். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி ட்ரையாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம சோப்பு கூட யூஸ் பண்ணல. உப்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிளீனர். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மை எல்லாமே போக்கக்கூடிய சக்தி நமக்கு உப்புக்கு இருக்குது. நான் இப்போது 2 வாட்டர் பாட்டில்ஸ், அதாவது தண்ணி பாட்டில் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்க யூஸ் பண்ணுற தண்ணி பாட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணணும். நம்ம பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாம் தூர போட்டுட்டு இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது, சீக்கிரமாக பாசி பிடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பாசி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம வீட்டில் நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு போட்டுட்டு ஒரே ஒரு லெமன் அல்லது லெமன் ஜூஸ் கூட விட்டுக்கலாம். எலுமிச்சை பழத்தோட தோல் இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி குலுக்கி எடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக அந்த பாட்டில் பாசி பிடிக்காமல் இருக்கும். நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டாவே போதும். நம்ம இந்த மாதிரி பாட்டில் நம்ம யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் தெரியும், உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து பார்க்கும்போது நிறைய பாசியாக இருக்கும். இதை நம்ம ஸ்க்ரப் பண்ணி கழுவிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு விட்டோம் அப்படின்னா அந்த பாசி பிடிக்கிறது இல்லாமல் இருக்கும். நம்ம டெய்லியுமே சும்மா வாஷ் பண்ணி கொடுத்தா கூட பாட்டில் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. இதில் நம்ம சோப்பு போட்டு கழுவணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லைங்க. ஜஸ்ட் இதை மட்டும் சேர்த்து நம்ம குலுக்கி எடுத்தாவே போதும். நீங்களே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப க்ளீனாக கிடைக்கும் பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நான் ஒரு ஷர்ட் எடுத்துருக்கிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை, நம்ம குழந்தைகளோட சட்டையாக இருக்கட்டும் அல்லது பெரியவங்களோட சட்டையாக இருக்கட்டும், திடீர்னு ஒரு குழம்பு அதில் பட்டுடும் அல்லது இந்த மாதிரி டீ அதில் கொட்டிடுச்சு அப்படின்னா இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவுமே குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக கொட்டுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூனுக்கு வினிகர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், நம்ம சட்டையை க்ளீன் பண்ணும்போது சட்டையை பின்புறமாக கவுத்தி வச்சு தான் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஸ்ப்ரே பாட்டில் இருந்த அந்த வினிகர் மிக்ஸ் பண்ண தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கலாம். அதில் இந்த துணியை இந்த மாதிரி வச்சு கையிலேயே இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்தாவே போதும். ரொம்ப அழகாக நமக்கு க்ளீன் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 80% நமக்கு கரை எல்லாமே போயிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சமாக ஷாம்பு, நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு கொஞ்சமாக எடுத்து அந்த துணி மேலே இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாவே போதும். ரொம்ப அழகாக நமக்கு க்ளீன் ஆகிடும் பாருங்கள். கையில் வச்சே நம்ம தேய்ச்சி கொடுக்கணும். கரை படிந்த இடத்துல நம்ம அதிகமாக ஸ்க்ரப் பண்ணாலோ அல்லது நம்ம அதிகமாக அதுக்கு அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த சாயம் ஃபுல்லாகவே போயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த கரை படிந்த இடம் மட்டும் நல்லா வெளிரி போயிருக்கும். சீக்கிரமாக நமக்கு பிஞ்சு போகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், நான் கையிலே தான் கசக்கி கொடுத்தேன். இந்த துணி நம்ம காய வச்சு பார்த்தா கூட நமக்கு அந்த கரை இருந்த இடம் தெரியாமல் ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிருக்கும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் இதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கட்டு கீரை வாங்கி வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் கீரை வாங்கணும் அப்படின்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அதிகமான டைம் எடுத்துப்போம். காரணம் என்னென்னா, இந்த கீரையிலேயே நிறைய புல் இருக்கும். இந்த புல் ஒவ்வொன்றா எடுத்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு அதிகமாக டைம் எடுக்கும். ஆனால் சட்டுன்னு 2 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த கீரை வாங்கின உடனேயே இப்போ நாம் வாங்கின கீரையை இந்த மாதிரி அவுத்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கலாம். ஒரு டேபிள்லையோ அல்லது ஒரு பாத்திரத்துலையோ வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா, அது மேலே புல் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், நம்ம தலையில் பேன் பார்க்குற மாதிரி தான். நம்ம தலையில் பேன் பார்க்கும்போது ஒவ்வொன்றா எடுத்து பார்ப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த மாதிரி திருப்பி திருப்பி பார்த்தோம் அப்படின்னா இடையில புல் இருந்தது அப்படின்னா ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.
அதே மாதிரி முக்கியமான விஷயம், நம்ம கீரையை வந்து கலைக்கவே கூடாது. வாங்கி வந்த மாதிரியே நம்ம அப்படியே வச்சுட்டு க்ளீன் பண்ணும்போது தான் ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ புல் கிடைக்குது அப்படின்னு. நாம் இதை ஒவ்வொன்றா எடுத்து க்ளீன் பண்ணும்போது இத்தனை புல் எடுக்கிறதுக்கு நமக்கு அதிகமாக டைம் எடுத்துக்கும். இந்த மாதிரி ஈஸியாக அதில் இருக்கிற புல் எல்லாமே நமக்கு சீக்கிரமாக கையிலேயே வந்துடும். நான் சொல்லிகிட்டு இருக்கும்போதே இவ்வளோ கிரீமே நான் 2 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதே மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல டைம் சேவ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நாம் கையில் கொஞ்சமாக கீரை எடுத்துக்கலாம். கீரையை இந்த மாதிரி வச்சுட்டு பார்க்கும்போது அடி சைடில், அதாவது கீரையோட வேர் பகுதியில் நமக்கு புல் இருந்தது அப்படின்னா நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ இந்த வேர் பகுதி ஃபுல்லாக இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சமாக தான் எடுக்கணும். அடுத்ததான் முக்கியமான விஷயம், நம்ம கீரையை கட் பண்ணும்போது பாருங்கள், கீரையோட அந்த இலைப்பகுதியில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம இலைப்பகுதியில் வச்சு கட் பண்ணும்போது தான் மேல் சைடில் புழு இருந்தால் கூட நமக்கு தெரியும், ஈஸியாக நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக இந்த மாதிரி கீரை எடுத்து கையிலேயே இந்த மாதிரி பாருங்கள், கையிலேயே நம்ம வச்சு பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக அதில் புழு இருந்தால் நமக்கு தெரிஞ்சிடும். அந்த வேர் பகுதி ஃபுல்லாகவே கட் பண்ணி போட்டுட்டு இலைப்பகுதியிலேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம கீரை க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. சட்டுன்னு 2 நிமிஷம் தாங்க. ஒரு கட்டு கீரை கூட ரொம்ப அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் பாருங்கள். இதை விட்டுட்டு நம்ம ஒவ்வொன்றா எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகும் நம்ம கீரை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு. நம்ம வேலைக்கு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி 1 மணி நேரம்லாம் டைம் செலவு பண்ணி நம்ம கீரை கிள்ள முடியாது. இதனாலேயே நிறைய பேர் நம்ம கீரை வாங்காமல் கூட இருக்கிற ஆட்கள் கூட உண்டு. ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், அதோட வேர் பகுதி ஃபுல்லாகவே நமக்கு தனியாகவே கிடச்சிடுச்சு. இப்போ நான் ஒரு பிளாஸ்டிக் பேக் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இந்த மாதிரி கீரையை போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு பிளாஸ்டிக் பேக் யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வேறு கண்டெய்னர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக் பேக்கில் இதை நம்ம போட்டு வச்சுட்டோம். நம்ம வீட்டில் கரண்ட் இல்லாத டைம்லையோ, நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லாத டைம்லையோ நாம் 1 வாரம் கூட நம்ம இந்த கீரைகளை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க முடியும். இப்போ பாருங்கள், ஒரு குடத்தில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது நான் வந்து இந்த கிண்ணம் எடுத்துருக்கிறேன் இல்லைங்களா, இந்த கிண்ணத்தில் 1 கிண்ணம் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நாம் இந்த செம்பு அந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கவுத்தி வைக்கும்போது தான் நம்ம இந்த கீரையை வைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், கீரையை அது மேலேயே வைக்கணும். தண்ணி வந்து கீரையில் மூழ்கக்கூடாது. அந்த செம்பில் பாதி அளவுக்கு தான் இருக்கணும் தண்ணி. இப்போ இந்த மாதிரி குடத்தை மூடி வச்சிடலாம். 1 நாள் கழிச்சோ அல்லது 2 நாள் கழிச்சோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம கீரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம கீரை வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேப்பர், அந்த பிளாஸ்டிக் பேப்பரில் மேலே பார்த்தோம் அப்படின்னா நல்லா மாய்ஸ்சரைசர், அந்த தண்ணி தன்மை மேலேயே இருக்கும். உள்ளே இருக்கிற கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப பத்திரமாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லாத டைம்லையோ அல்லது ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகி இருந்தாலோ அல்லது நம்ம வீட்டில் கரண்ட் இல்லாத வேலைகளையோ நம்ம வந்து இந்த மாதிரி கீரையை பத்திரமாக வச்சுக்கணும், ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாங்க. நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். கீரையை இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம பேக்கெட் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் கீரையை வச்சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கும்போது கீரை ரொம்ப சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.